ஐயாச்சாமி, பாடி சோடா. இந்த 2 பெயர்களை கேட்ட உடனே உங்களுக்கு யார் ஞாபகம் வருது? தமிழ் சினிமாவில் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்த காமெடி கூட்டணிகள்ல விஜய் வடிவேலு கூட்டணிக்கு எப்பவும் தனி இடம் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் படத்துல தொடங்கிய இந்த பயணம் பகவதி, வசீகரா, சச்சின், போக்கிரி, காவலன்னு பல படங்கள்ல ரசிகர்களை சிரிப்பால கொண்டாட வச்சு. குறிப்பா சச்சின் படத்துல வந்த ஐயாச்சாமி கேரக்டர் இன்னைக்கும் மீம்ஸ் உலகத்துல சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம். அதே மாதிரி பகவதி படத்துல டீ கடை காமெடி, காவலன் படத்துல வந்த நகைச்சுவை காட்சிகள் இப்போ கூட சமூக வலைத்தளங்கள்ல வைரலாக பகிரப்படுகிறது. விஜய் தனியா கலக்கியிருக்காரு, வடிவேலு தனியா கலக்கியிருக்காரு. ஆனா இந்த 2 பேரும் சேரும்போது வந்த அந்த மேஜிக் இன்னைக்கும் ரசிகர்களால மறக்க முடியல. அதனாலதான் படங்கள் குறைவா இருந்தாலும் இந்த கூட்டணி கொடுத்த காமெடி தருணங்கள் மட்டும் காலம் கடந்து கொண்டாடப்படுது. விஜய் வடிவேலு கூட்டணியில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காமெடி சீன் எது? உங்க ஃபேவரட் காமெடியை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா அப்டேட்டுகளுக்கு தமிழ் சினி மீடியாவை ஃபாலோ பண்ணுங்க.